Hi friends, welcome back to Love Medics. இந்த வீடியோல நம்ம ஹார்ட்டோட சவுண்ட் எந்தெந்த ஏரியால வச்சு எந்தெந்த வேல்வ்ஸ் ஆஸ்கல்டேட் பண்றோம்ன்றத பார்க்க போறோம். ஆஸ்கல்டேஷன் என்னது? சவுண்ட கேக்குறது, அதாவது லங் சவுண்ட் இல்ல ஹார்ட் சவுண்ட். ஹார்ட் சவுண்ட் எங்கெங்கெல்லாம் கேட்போம்? அயோட்டிக் ஏரியா, பல்மனரி ஏரியா, ERB'S பாயிண்ட், ட்ரைகஸ்பிட் ஏரியா அண்ட் மிட்ரல் ஏரியா. அயோட்டிக் ஏரியா செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் ஸ்டர்னம்க்கு ரைட் சைடுல இருக்கு. பல்மனரி ஏரியா இதுவும் செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ்ல தான் இருக்கு, பட் லெஃப்ட் ஸ்டர்னல் எட்ஜ்ல இருக்கு. பல்மனரி மர்மர், ventricular septal defect murmur, continuous murmur of PDA, இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் நீங்க இந்த பல்மனரி ஏரியால கேட்கலாம். ERB'S பாயிண்ட் இது வந்து நீங்க தேர்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் லெஃப்ட் ஸ்டர்னல் பார்டர்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட்டோட சென்டர் பாயிண்ட்டை இண்டிகேட் பண்ணுது. இந்த இடத்துல நீங்க S1 and S2 இந்த ரெண்டு சவுண்டுமே நீங்க நல்லா கேட்கலாம். ட்ரைகஸ்பிட் ஏரியா ஃபோர்த் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ்ல இருக்கு, லோவர் ஸ்டர்னல் எட்ஜ்ல இருக்கு. இந்த இடத்துல நீங்க ட்ரைகஸ்பிட் அண்ட் அயோட்டிக் regurgitation சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கலாம். மிட்ரல் ஏரியா ஃபிஃப்த் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ்ல இருக்கு, அதாவது கிளாவிகுலர் மிட் பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, இது மிட் கிளாவிகுலர் லைன். ஸோ மிட் லைன்ல இருந்து 9 சென்டிமீட்டர் தள்ளி இந்த மிட்ரல் ஏரியா இருக்கு. தேங்க்யூ.